ஹாய் வணக்கம். இன்றைக்கி என்னோட பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். நான் ஒரு பாத்ரூம் ஒர்க் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ஹைட் இருந்தால் போதும், 4 இன்ச்சு ப்ளஸ் 5 இன்ச்சு இருந்தால் போதும். எங்கள் ஒரு அடி பக்கம் வச்சுருக்காங்க. அது ரொம்ப கால் தூக்கிட்டு கஷ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைஸ்காரங்க கேட்டால் மேஸ்திரி ஐடி ஏற்றிட்டாரு, நான் ஊட்டிட்டேங்கிறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழகி போடுறாங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. யாரோ ஒரு தவறு செஞ்சால் அதை திருத்தி பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். ஏன்னா பாதிக்கப்படுறது வீட்டுக்காரங்க தான். நீங்கள் வேலைக்கு பணத்துக்காக பார்த்து நீங்கள் வேலை தெரியாத ஆளை கொண்டு விட்டுறீங்க, அவங்க ஓட்ட தெரியாமல் முடிவு போயிடுறாங்க. கடைசியாக கிட்டு போகிறது உள்ள போயிடலாம். ஒரு ஒர்க்கை முடிச்சு அடுத்த ஒர்க்கு உங்களை தேடி வரணும். இவனா வேணான்னு சொல்லக்கூடாது. இப்போ நம்ம வேலையை செஞ்சதை பார்த்தா யாருப்பா செஞ்சது கேட்கணும், எவன் செஞ்சதுன்னு கேட்கக்கூடாது. இந்த மாதிரி கேட்டாங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தங்கள் கேள்விகள் ஒன்று தான், ஆனால் அர்த்தங்கள் வேறு மாதிரி இருக்கும். வேலையை வச்சு செய்யுங்க, பணத்துக்காக தயவுசெய்து பார்த்து செய்யாதீங்க. அதே மாதிரி நான் செஞ்ச இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற வாட்டமே இல்லை. அதே மாதிரி இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நிற்கும் தண்ணி எவ்வளோ தண்ணி இது வந்து கூட்டி க்ளீன் பண்ண வாட்டம் ஒன்றும் இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. ஒர்க்கை ரசிச்சு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் கேளுங்க, உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். தேங்க்யூ.